ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஹேண்ட்மேட் மேஜிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் பிஜிஎன்லேருந்து ப்ரூஸ்டர் காஃபி மேக்கர் மிஷின் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த மிஷினோட அன்பாக்சிங் வீடியோ தாங்க இது. இந்த காஃபி மேக்கர் மிஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மிஷினில் ஹை டெம்பரேச்சர் கிளாஸும் வாட்டர் லெவல் இண்டிகேட்டரும் அட்டாச்சாக வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம ஒரே டைமில் 4 to 5 மெம்பர்ஸ்க்கான காஃபியை மேக் பண்ணிக்கலாம். 600 வாட்ஸ் பவர் கன்சப்ஷன் அண்ட் ஆல்சோ 2 இயர்ஸ் வரைக்கும் நமக்கு வாரண்டி தராங்க. ஆல்சோ கண்டெய்ன்ஸ் அட்வான்ஸ்ட் மெஸ் ஃபில்டர் அலாங் வித் த யூசர் மேனுவல். ரொம்பவே க்யூட்டாக ரொம்ப காம்பேக்டான ஒரு காஃபி மேக்கர் மிஷின். ரொம்ப லைட் வெயிட்டடாக இருந்துச்சுங்க. அண்ட் நமக்கு ஈஸி டு ஹேண்டில். இந்த மிஷினோட பையிங் லிங்க் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.